நான் பாட்டு கூட பாடியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன், நாடகத்தில் நிறைய நடிச்சிருக்கேன், முதல் தடவையாக கவிதை எழுதியிருக்கேன். எனக்கெல்லாம் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கரகர தமிழில் ஆரம்பிக்கிற கலைஞரோட தமிழ் தான் என்னோட முதல் காதல். அவருக்கு இந்த என்னுடைய முதல் கவிதையை சமர்ப்பிச்சுட்டு ஆரம்பிக்கிறேன். காதல் என்பது நீ பேச நினைப்பதை நான் பேசுவது மட்டுமல்ல. காதல் என்பது நீ பேச நினைப்பதை நான் பேசுவது மட்டுமல்ல. நீ சொல்லாமல் விட்டதை நான் கேட்டு கற்றுக்கொள்வது. நீ சொல்லாமல் விட்டதை நான் கேட்டு கற்றுக்கொள்வது. காதல் என்பது உன் கண்ணில் என்னை காண்பதில் மட்டுமல்ல, உன் கண்ணில் என்னை காண்பதில் மட்டுமில்லை, உன் களைப்பில், உன் மௌனத்தில், உன் ஒரு பரவாயில்லை, உனது எனக்கு ஒன்றுமில்லையில் ஒளிந்திருக்கும் உன் கஷ்டத்தை கண்டுகொள்வது. ஒளிந்திருக்கும் உன் கஷ்டத்தை கண்டுகொள்வது. காதல் என்பது எப்போதும் ஒன்றாகவே இருப்பதில் மட்டுமில்லை. காதல் என்பது எப்போதும் ஒன்றாகவே இருப்பதில் மட்டுமில்லை. எதற்கோ தனிமை விரும்பும் உன்னை தொந்தரவு செய்யாமல் உனக்காக இருப்பது. எதற்கோ தனிமை விரும்பும் உன்னை தொந்தரவு செய்யாமல் உனக்காக இருப்பது. காதல் என்பது நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்பது மட்டுமல்ல. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்பது மட்டுமல்ல. இறுக்கத்தில் இருக்கும் உன்னிடம் நான் இருக்கிறேன் என்று சொல்வது. இறுக்கத்தில் இருக்கும் உன்னிடம் நான் இருக்கிறேன் என்று சொல்வது. காதல் என்பது சேர்ந்து நனைவதில் மட்டுமில்லை. காதல் என்பது சேர்ந்து நனைவதில் மட்டுமில்லை. மழை பெய்யுது கொடையை எடுக்காம வந்துட்டியே என்று கோபித்துக் கொள்வது. மழை பெய்யுது கொடையை எடுக்காம வந்துட்டியே என்று கோபித்துக் கொள்வது. காதல் என்பது இரு இதயம் ஒன்றாய் துடிப்பதில் மட்டுமில்லை. காதல் என்பது இரு இதயம் ஒன்றாய் துடிப்பதில் மட்டுமில்லை. சண்டை போட்டு தூங்கி காலையில் எழுந்ததும் காஃபி போட்டு தருவது. சண்டை போட்டு தூங்கி காலையில் எழுந்ததும் காஃபி போட்டு தருவது. காதல் என்பது நீதான் என் உலகம் என்பது மட்டுமல்ல. காதல் என்பது நீதான் என் உலகம் என்பது மட்டுமல்ல. நீ இல்லாமல் என் உலகம் இல்லை என்பதும். நீ இல்லாமல் என் உலகம் இல்லை என்பதும். காதல் ஒரு சிக்கிமுக்கி நெருப்பு. காதல் ஒரு சிக்கிமுக்கி நெருப்பு. காமத்தின் உரசல்களில் மட்டுமல்ல, சண்டைகளின் உரசல்களிலும் உயிரோடு இருப்பது. காமத்தின் உரசல்களில் மட்டுமல்ல, சண்டைகளின் உரசல்களில் உயிரோடு இருப்பது. நன்றி. ஒரு வழியாக கவியரங்கம் கண்டது மேடை. ஒரு வழியாக கவியரங்கம் கண்டது மேடை. தமிழ் பருகி ஆகம் தீர்த்திருக்கும். செய்யுள் இலக்கியம் மைஸ்பேஸ் ஆர்குட் என்றால், புது கவிதை FB ட்விட்டர் எனவும், ஹைக்கூ டிக்டாக் இன்ஸ்டா எனவும் கொள்ளலாம். கவிதை பருகு பருகு உவகை பெருகும் அகவை குறுகும். கவிதை பருகு பருகு உவகை பெருகும் அகவை குறுகும். 3 கவிதை வெவ்வேறு கடை ஆனால் ஒரே உடை தமிழ். 3 கவிதை வெவ்வேறு கடை ஆனால் ஒரே உடை தமிழ். ஆம், நடைதான் வேறு, விடையோ ஒன்று தமிழ். தமிழ்தான் இன்று நம்மை இணைத்ததும் அனைத்ததும். தமிழ்தான் இன்று நம்மை இணைத்ததும் அனைத்ததும். அனைவருக்கும் நன்றி.